நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத்ய தேசதாரிணே பாஞ்சதல்ப வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவாதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்திகம் சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்தி விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி வந்துட்டாங்களா பிரபு? வந்துட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம 8:30 நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சோம். சரி, இது பண்ண முடியல. ஓகே, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் மாதாஜி. விஷ்ணு பிரபு. ஓகே, சூப்பர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பூஜை ஸ்ரீ மாதாஜி போல 7 மணி கிளாஸ்ல சொல்லுங்க. 7 மணி கிளாஸ்ல நினைச்சிருக்காங்க மாதாஜி. இதுல வந்து பாக்கலாமா மாதாஜி? கூடாதா மாதாஜி? ஓ, நோ ப்ராப்ளம் பிரபு. நீங்க எந்த கிளாஸ் வேணா அட்டென்ட் பண்ணலாம். கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கு தான் இல்லையா? ஓகே, நான் 7 மணி கிளாஸ் ஃபுல்லா அட்டென்ட் பண்ணேன் மாதாஜி. இதுலயும் வரலாமா நான் கேட்டீங்க? வரலாம், தாராளமா வரலாம். ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? சரிங்க மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ப்ளீஸ் முடிச்சிட்ட சர்டிஃபிகேட் வந்துச்சு மாதாஜி. ஹரி போல். குமுதா மாதாஜியா? கீதாஸ்ரீ மாதாஜி. ஓ, சூப்பர் மாதாஜி. நேத்து பொன்னரசி மாதாஜி அவங்க கூட அனுப்பிச்சிருந்தாங்க மாதாஜி. எனக்கும் வந்துட்டு மாதாஜி, நான் அனுப்பி வச்சுட்டேன் உங்களுக்கு. அதுதான் எல்லாருமே அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. எனக்கு வந்துச்சுங்களா? ஓகே. நான் இன்னும் கொஞ்சம் கூட ஒர்க் ரெடி பண்ணி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு நிமிஷமா வந்து பிபிடி எடுத்துக்கிறேன். இன்னைக்கு என்னோட லேப்டாப் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம இன்னைக்கு வந்து மாதாஜி நான் உங்களுக்கு அனுப்பவா மாதாஜி? நோ ப்ராப்ளம் மாதாஜி. அனுப்பினாலும் ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அனுப்புறதுனாலும் ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இது தனியா நம்ம வந்து ஒரு இது எடுக்க போறோம். தனி ஷெட்யூல் இது பண்ணுவோம். அப்ப நம்ம வந்து பாத்துக்கலாம். சரியா? அப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுதான்னு சொல்லுங்க. தெரியுதுங்க மாதாஜி. தெரியுதுங்களா? கண்டென்ட் ஷேர் பண்ணிருக்கேன். தெரியுதா பிரபு? தெரியுதுங்க மாதாஜி. வருதுங்க. தெரியுதுங்க பிரபு மாதாஜி. ஒரு நிமிஷம். மாதாஜி, இந்த புக் அனுப்பியிருக்கீங்களா? இந்த புக்குங்க பிரபு? இந்த காட்டுறீங்களா? இது பிபிடி பிரபு. பிபிடி தமிழ் பகவத்கீதையோட அமைச்சிருக்கோம்ல ஃபுல்லா. ஆமாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பகவத்கீதையோட முதல் அத்தியாயம் வந்து நம்ம பார்க்க போறோம். இதோட இன்ட்ரடக்ஷன்ஸ் நேற்று நம்ம பார்த்தாச்சு. நாளையில இருந்து கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வேற ஒரு கொஞ்சம் விஷயம் இருந்ததுனால கரெக்டா டைம்ல வர முடியல. நாளையில இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்ணுவோம். அடுத்து ஒரு பாட்டை நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம். அப்புறம் நம்மளுடைய கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்லோகம் வந்து இப்போதைக்கு முதல் ஸ்லோகம், பகவத்கீதையோட முதல் ஸ்லோகம். ஸோ அதுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு தான் நம்மளுடைய ஹிஸ் கிரேஸ் கௌரங்கதாஸ் பிரபுஜியோட அந்த கரெக்டான உச்சரிப்போட நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணலாம். மனப்பாட ஸ்லோகம் அது. ஸோ இந்த L2க்கு ஆக்சுவலா இது L1ஓட சிலபஸ் ஆக்சுவலா. அதனால இப்ப நீங்க L2 42 நாள் படிக்கும்போது அதோட ஸ்லோகம் பிளஸ் இதோட ஸ்லோகம் சேர்ந்து படிக்கலாம். நம்ம இந்த வாரத்துக்கு நம்ம அந்த ஸ்லோகத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அது வந்து திருதராஷ்டிர உவாச்சா அவர் கேள்வி கேட்கறதுல இருந்து ஆரம்பிக்குது. நாளைக்கு அதை கரெக்டான ஒரு உச்சரிப்போட ஷார்ப்பா 9 o'clock நாளைக்கு நம்மளோட இதுல ஃபர்ஸ்ட் பகவத்கீதையோட அந்த ஸ்லோகம் முதல் ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்றோம். அதை முடிச்சுட்டு ஜெயராத மாதவ பாட்டு யாராவது பிரபுஜி மாதாஜி பாடுவாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம பிராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது அடுத்து பிரணத்தி. அதுக்குதான் எதெல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணணுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா காலையில மங்களார்த்திக்கு உண்டான சாங் எல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். இப்போதைக்கு நீங்க பண்ண வேண்டியது முதல் ஸ்லோகமும் ஜெயராத மாதவ பாட்டு மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்க. இது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சம்சார தவா பாட்டுக்கு போகலாம். ஓகே, பிரணவ மந்திரத்துக்கு.
ஓகே. ஸோ உங்க எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸ்தாபக ஆச்சாரியரோட பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. ஹரிகிருஷ்ணா. தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாதருடைய ஹிஸ்டரி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்ன்றது போல தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் என்ன பண்றார், குழந்தைகள் எல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு அவரு ஜெகநாதரை வச்சு ரத்த யாத்திரை பண்றார். அப்பவே அப்போ அடுத்து அவரோட இளம் வயதுல என்ன பண்றாரு அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆச்சாரியர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்களை பாக்குறதுக்கு அவருடைய ஃப்ரெண்டு தான் கூட்டிட்டு போறார். அப்போ வந்து அவ்வளவு ஒன்றும் ஆர்வம் கிடையாது நம்மளுடைய பிரபுபாதருக்கு. ஏன்னா அது சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம். அதனால எல்லாரும் ஆன்மீகத்தோட பேரை சொல்லி நிறைய தவறான செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அந்த சமயத்துல வேற வேற வழிபாடுகள்லாம் வேற இருந்துச்சு. தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இருக்கு அந்த இது. சிசுபாலன் நம்ம பாக்குறோம் இல்லையா? தண்டவக்ரமன் நான் தான் கிருஷ்ணர் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு 4 கை இருக்கு அப்படின்னுட்டு. சோ இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த காலத்திலேயே நடந்திருக்க விஷயம் இல்லையா? அதனால பிரபுபாதருக்கு அவ்வளவு ஆர்வம் கிடையாது. தன்னுடைய ஃப்ரெண்டு வற்புறுத்தி கூப்பிடுறதுனால அவர் போறார். ஆனா அவருடைய ஆன்மீக குருவை பார்த்த மாத்திரத்திலே அவரோட மனசுல வந்து ஒரு தாக்கம் ஏற்படுகின்றது. இவர்தான் என்னுடைய குரு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு அவருக்கு. அப்ப அவர் கேக்குறாரு, பிரபுபாதர் வந்து அவருடைய நல்ல ஆங்கில புலமை, அதனால அவருடைய குரு சொல்றார், நீங்க வந்து உங்களுடைய இந்த நல்ல ஆங்கில புலமை இருக்கு இல்லையா, அதனால சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேற்கத்திய நாடுகளுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னுட்டு. அதுக்கு வந்து பிரபுபாதர் வந்து சொல்றார், நம்மளே வந்து சுதந்திரம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த நேரத்துல எதெல்லாம் பத்தி எப்படி நம்ம சொல்றது அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, இந்த ஜீவாத்மாக்கும் சுதந்திரம் அப்படின்றதுக்கும் ஒண்ணும் இல்ல. சுதந்திரம் என்பது என்ன தெரியுமா? இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நித்தியமாக வெளியில வரும் பாத்தீமா, அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தைகள் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. கட்டுவாங்க மன்னர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த க்ஷணம் ஒரு க்ஷணத்துல பகவானை பத்தி நினைக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, பகவானை அடைகின்றார் அப்படின்னு பாக்குறோம். அந்த கதை நம்ம அடுத்ததுல எல்லாம் கூட பார்க்கலாம். சோ அவரு 1933 தீட்சை பெறுகின்றார். ஜஸ்ட் அவர் எப்ப அவருடைய குருவை பாக்குறார், எப்ப தீட்சை எடுக்கிறாருன்னு பாருங்க. ஆனா இப்ப வந்து இவர் வழி வந்த ஆச்சாரியர்கள்லாம் எவ்வளவு ஒரு கருணையோட நமக்கு வந்து ஸ்ரத்தையா பக்தியை பிராக்டிஸ் பண்றோம். ஒரு வருஷம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றோம், 16 மாலைகள் ஜபம் பண்றோம் அப்படின்னாக்கா உடனே தீட்சை கிடைக்குது நமக்கு. ஆனா பிரபுபாதர் பாருங்க, 1922 தான் அவருடைய குருவை பாக்குறார். 11 வருடங்கள் கழிச்சுதான் அவருக்கு வந்து தீட்சை கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க அவர் என்ன பண்றார், கிருஷ்ண பக்தியோட புத்தகங்கள் எல்லாம் விநியோகிக்க ஆரம்பிக்கிறார். பேக் டு காட்ஹெட் அப்படின்றதான் அவர் முதல்ல அச்செடுத்து இது பண்ணது. ரொம்ப அவருடைய ஹிஸ்டரி நம்ம படிச்சு பார்த்தோம்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு நமக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர் வந்து என்ன பண்றாரு, பிருந்தாவனம் எங்க இருக்கு, டெல்லி எங்க இருக்கு இல்லையா? அவர் தினமும் என்ன பண்ணுவார், அவரே வந்து கதை எழுதி அவரே பிரிண்ட் எடுத்துட்டு அந்த அந்த பிரஸ்ல தான் கொடுப்பாங்க. ஆனா அதை என்ன பண்ணுவாரு, ப்ரூஃப் ரீடிங் பார்த்து அவரே கொண்டு போய் விநியோகம் செஞ்சு. சோ இது எதுக்காக பண்றாருனாக்கா, 2 விஷயத்த வந்து அவருடைய ஆச்சாரியர் சொல்லியிருக்காரு. அவருடைய குரு, உனக்கு எப்பெல்லாம் லக்ஷ்மி கிடைக்குதோ அப்ப புத்தகங்களை அச்சிட்டு மத்தவங்களுக்கு எல்லாம் நீ கொடு அப்படின்னு இருக்காரு. அப்போ மக்களை வந்து இந்த அறியாமையில இருந்து கொண்டு வர்றதுக்கு அது ஒரு பெரிய இது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இதை வந்து அச்சிட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுல நிறைய அவரோட அந்த ஹிஸ்டரி படிக்கும்போது நமக்கு கண்ணுல தண்ணி வந்துடும். ஒரு தடவை வயதான காலத்துல வயசாயிடுச்சு அப்போ பிரபுபாதருக்கு. இருந்தாலும் அவரு தன்னுடைய குரு சொன்னதை செய்யணும்ட்டு இருக்கிற கொஞ்ச காசுல அதை எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணி பக்தி இந்த இதை பிரஸ் இதை ரிலீஸ் பண்ணி இது மாதிரி அச்சிட்டு பேப்பர்ல இது பண்ணி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அச்சிட்டு வெளியிடுறாரு. அப்போ ஒரு நல்ல பயங்கர வெயிலா இருக்கு. அப்போ வந்து ஒரு எருது வந்து அவரை முட்டிடுது. அவர் வந்து அப்படியே மயங்கி கிடக்குறார். யாரோ ஒருத்தவங்க ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்து அவரை கொண்டு போய்
தேவையான உதவிகளை பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறோம் அந்த ஹிஸ்டரியில. அப்போ அந்த டிக்கெட்டு விருந்தாவனத்துல இருந்து இது போறதுக்கு கூட சில சமயம் ரயில்ல வரும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்திருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறது வந்து அவருடைய ஆச்சாரியர்கள் சொன்னது அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுன்றதுல ரொம்ப ஸ்திரமாக இருந்தார்னு பாக்குறோம். தன்னுடைய 69 வயதுல என்ன பண்றாருனாக்கா அந்த ஜலதூதா அப்படின்ற கப்பல்ல போறார். அந்த கப்பல்ல 31 நாள் பிரயாணம் பண்ணணும். அதுல போகும்போதே அந்த கடல் வழி மார்க்கமா போறதுனால அவருக்கு அதுக்கு உண்டான அந்த உபாதைகள்லாம் இருக்கு. 2 முறை அவருக்கு வந்து அந்த அந்த கப்பல்ல போகும்போதே வந்து அவருக்கு பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ அவர் சொல்றாரு, பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்றார், கிருஷ்ணா இதுதான் நீங்க எனக்காக வகுத்தது அப்படின்னாக்கா அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என்னுடைய குரு எனக்கு கொடுத்த கட்டளையை வந்து நான் கண்டிப்பா வந்து நிறைவேற்றணும். சோ எனக்கு வந்து நீங்க அதுக்கு வந்து வழிவகுக்குங்க. என்ன நீங்க கொடுத்தாலும் அதை நான் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த ஹிப்பீஸ்ன்றவங்க யாரு அப்படின்னாக்கா இவங்க அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த உலகப் போர்ல வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இளம் வயதுல இருக்கவங்க எல்லாம் வந்து சோல்ஜர்ஸா கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. அப்ப அவங்க வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாங்கன்னா பிளட்ல ஆல்கஹால் இருக்குன்னா அவங்கள சோல்ஜர்ஸ்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த போர்க்களத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரே பழக்கமாயி அது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஆயிட்டாங்க அவங்க. அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல அவங்க என்ன பண்றாங்க, இண்டிபெண்டா வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பா அம்மா கூட இருக்கிறது கிடையாது. தான் ஒரு மெச்சூர்டான இது இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம். அந்த இடத்துல போய் 1 வருட காலம் பிரபுபாத் ரொம்ப கஷ்டப்படுறாரு. உம் ஒரு வருட காலம் வந்து யாருமே வந்து கிளாஸ் லிசன் பண்ண வரமாட்டாங்களாம். யாருமே இல்லைன்னா கூட அவரு நம்ம பாக்குறோம் 6 குணங்கள் 6 அங்கங்கள் இருக்கு தூய பக்தியில. உற்சாகமாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நிலையாக வந்து தன்னுடைய பக்தி தொண்டை செய்யணும் அப்படின்ட்டு. அதை நம்ம அடுத்த இதுல நம்ம படிப்போம். சோ பிரபுபாதர் என்ன பண்றாரு, யாரும் வரலைனாலும் அவர் என்ன பண்ணுவார், தினமும் ரொட்டீனா காலையில பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் எடுக்கிறார். அப்போ ஒரு பக்தர் கேட்கிறார், யாருமே இல்லையே நீங்க யாருக்கு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு. கண்ணுக்கு தெரியாத நிறைய ஜீவராசிகள் இருக்கு, அதெல்லாம் வந்து பகவானுடைய நாமத்தையும் அவருடைய லீலைகளையும் கேட்கும்போது அடுத்த பிறவிக்கு அவங்க முன்னேறாங்க அப்படின்னு. சோ அந்த உறுதியோட அவர் இருந்தார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அரபு நாடுகள்ல எல்லாம் கூட பகவானுடைய நாமத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இஸ்கான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. அவர் முதல்ல எடுத்த பிரசுரித்த பத்திரிகை பேர் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். 2 மணி நேரம் மட்டும்தான் வந்து பிரபுபாதர் வந்து உறங்குவாராம். மத்த நேரம் ஃபுல்லா எல்லாம் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாராம். அப்ப அவர் இல்லைன்னா நமக்கு இது வந்து கிடைச்சிருக்காது இல்லையா? டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதை வந்து உள்ளது உள்ளபடி அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக அவர் வந்து என்ன பண்றாரு, மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பிரபுபாதர் ஹிஸ்டரி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இன்னையோட கிளாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரியும் டெம்பிள் மங்களார்த்தி லிங்க் வந்து விஷ்ணு பிரபு முடிஞ்ச நீங்க மங்களார்த்தி லிங்க் வந்து பின் பண்ணி வச்சிருங்க. எப்பெல்லாம் அவங்க மங்களார்த்தி அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பக்தர்கள் அந்த பின் பண்ண மெசேஜ் போய் டச் பண்ணி அவங்க வந்து மங்களார்த்தி அட்டன் பண்ணலாம் அந்த லிங்க்ல. சோ அது ஒண்ணு பண்ணிடுங்க. சோ நம்மளுடைய அச்ச விக்கிரகம் குரூப்லயா இல்ல வாட்ஸ்அப் குரூப்ல நான் ஐ திங்க் நேத்து தான் போட்டுறேன்னு நினைக்கிறேன். மங்களார்த்தியோட லிங்க், டெம்பிளோட லிங்க் நம்ம கிட்ட 2 லிங்க் இருக்கு. ஒண்ணு வந்து டெம்பிளோட லிங்க், அதுலதான் வந்து மங்களார்த்தி ஆன்லைன்ல பாக்குறோம். இன்னொன்னு வந்து தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ், அதுல வந்து 7 மணி லிங்க். இப்ப பிரபு சொன்னார் இல்லையா 7 மணி கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு, அந்த லிங்க் வந்து தமிழ் லாங்குவேஜ்காக இருக்கிற லிங்க், தரணேஸ்வரி மாதாஜியோட லிங்க். அதுல அந்த நமக்கு வந்து பாகவதம் கிளாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம், உங்களை போல நிறைய பக்தர்கள் வந்து ஸ்லோகம் வாசிப்பாங்க, அதெல்லாமே இருக்கும். சோ இது 2 லிங்க் நமக்கு வந்து அதுல போட்டுருங்க. முடிஞ்சா பின் பண்ணி வச்சிருங்க. அவங்க எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்ப அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பிரமாணங்கள்லாம் நம்ம விட்டுறலாம். நம்ம கிளாஸுக்கு வந்து நம்ம போயிடலாம். சோ இங்க வந்து 700 ஸ்லோகங்கள் அப்படின்னு பாக்குறோம். 574 ஸ்லோகங்கள் ஸ்ரீ கிருஷ்ணர், அடுத்தது வந்து 84 அர்ஜுனர், 41 ஸ்லோகங்கள் சஞ்சயன், திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அர்ஜுனனுடைய அந்த தீர்க்கமற்ற தன்மை. சோ முதல் அத்தியாயம் வந்து அர்ஜுன விஷாத யோகம், குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்றதான் வந்து முதல் இது. நேத்துக்கு நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, வேத ஞானத்தை பகவானிடத்தும் அவருடைய பிரதிநிதிகளிடத்தும் வந்து நாம கேட்கணும் அப்படின்றத பார்த்தோம். 3 விதமான பிரமாணம் பார்த்தோம் இல்லையா? சப்த பிரமாணம்,
அடுத்து வந்து அனுமான பிரமாணம் நமக்குள்ள இருக்கிறது. அடுத்து வந்து பிரத்யக்ஷ பிரமாணம். நம்மளுடைய புலன்களால நம்மளே பிரத்யக்ஷமா நம்மளே உணர்றது. ஆனா நம்மளுடைய புலன்கள் வந்து குறைகள் கொண்டது. குறைபாடுகள் உள்ள புலன்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அது மூலமாக கிடைக்கக்கூடிய ஞானம் வந்து பூரணமாக இருக்காது. அடுத்தது வந்து நம்மளா ஒரு அனுமானத்துல நம்ம இது பண்றது. நம்மளே வந்து குறைகள் உள்ள ஒரு புலன். நம்ம வந்து இந்த ஜட இயற்கையின் மூலமாக பீடிக்கப்பட்டிருக்கோம். அப்ப ஒரு ஒரு சமயத்துல சரியா டவர் கிடைக்க மாட்டேங்குது. இனிமேல் தான் சாப்பிடணும். மாதாஜி மாதாஜி வரலைங்களே. குமுதா மாதாஜி சாண்ட் பண்ணுங்க மாதாஜி, மாதாஜி வர வரைக்கும். ஓகேங்க ஓகேங்க மாதாஜி கேட்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ராம ஹரே ஹரே. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे राम हरे हरे.
Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare Krishna, Hare, Krishna Rama Krishna, Hare Hare Rama, Hare, Rama Hare Rama, Ram, Hare Hare Hare, Ram, Ram Hare Ram, Krishna, Hare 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 Krishna, Krishna, Krishna Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Rama, Krishna Hare Krishna, Rama, Hare Rama Hare Rama, Ram, Hare Hare Hare, Ram, Ram Ram, Hare Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Hare Krishna Krishna, Krishna, Hare Krishna Hare, Krishna, Hare Hare Rama, Hare, Hare Hare Rama, Ram, Rama Hare Hare Ram, Hare, Ram Ram, Hare Hare Hare. Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Hare Krishna, Krishna, Hare Hare Hare, Hare Rama, Hare Krishna, Rama, Rama Krishna, Rama, Hare Hare Hare, Hare Ram, Hare Hare Ram, Krishna, Ram Hare Ram, Hare Hare, Krishna, Hare Krishna Krishna, Krishna, Hare Hare Krishna, Hare, Krishna Krishna, Hare Hare Hare, Rama, Ram, Hare Hare Rama, Rama Rama, Hare Hare Krishna, Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Krishna Krishna, Krishna, Krishna Hare Krishna, Hare, Hare Hare Hare, Ram, Hare Hare Ram, Rama, Ram Hare Ram, Rama, Hare Hare. Rama Rama, Hare Hare Hare, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Hare Krishna, Krishna, Hare Krishna Hare Krishna, Ram, Hare Ram, Hare, Hare Rama, Hare Rama, Krishna Rama Krishna, Rama, Hare Hare Hare, Hare Ram, Hare Hare Krishna, Ram, Hare Ram Ram, Hare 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 Hare, Krishna, Hare Hare Rama, Krishna, Hare Krishna Rama, Krishna, Rama Hare Rama, Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare Ram, Rama, Hare Rama, Hare Hare. Rama Hare Rama, Krishna, Hare Hare Hare, Krishna, Hare Krishna Krishna, Hare Hare Krishna, Ram, Hare Krishna Ram, Krishna, Ram Hare Ram. Hare Hare, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama. Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare Hare, Rama, Hare Hare Rama, Hare Krishna, Rama, Rama Krishna Rama, Krishna, Hare Hare Hare, Hare, Krishna, Hare Hare Krishna, Rama, Krishna Hare Krishna, Rama, Hare Rama Hare, Rama, Hare Hare Hare, Rama, Hare Krishna, Rama, Rama Krishna Rama, Krishna, Hare Krishna Hare, Hare Krishna, Hare, Hare Krishna, Hare Hare Rama, Krishna, Hare Krishna Rama, Krishna, Rama Hare Rama, Hare, Hare Hare, Hare Rama, Hare Hare Krishna, Rama, Krishna Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare மாதாஜி Krishna, மாதாஜி பிரபுஜி நாமான் கிளாஸ் எடுத்துட்டே இருக்கேன் ஸ்லோகம் சொல்லுங்கன்னு பார்த்தா யாருமே வரல அப்பதான் தெரியுது நான் வந்து லைன்லயே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன யாராவது ஹோஸ்ட் பண்ணுங்க யார் இப்ப ஹோஸ்டா இருக்கீங்க சிவகுமார் பிரபுஜி இருக்காருங்க. சிவகுமார் பிரபு ஹோஸ்ட் பண்ணுங்க சொல்லுங்க மாதாஜி. பிரபு பண்ணிட்டீங்களா பிரபு சிவகுமார் பிரபு சொல்லுங்க மாதாஜி.
என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு, ஹோஸ்ட் பண்ணுங்க. தெரியுமா? மாதாஜி ஹோஸ்ட் பண்ணுங்க. ஒரே நிமிஷம். மாதாஜி எவ்வளவு நேரமா கிளாஸ்ல இருந்து வெளியில இருக்கோம்? இப்போ 10 நிமிஷம் இருக்குங்க மாதாஜி. மாதாஜி இவ்வளவு நேரமா நான் பாட்டுன்னு கதை சொல்லிட்டே இருக்கேன். நானு ஸ்லோகம் சொல்லுங்கன்னு சொல்லும் போது யாரையுமே காணா. என்னன்னு பார்த்தா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்க. ஆ? நாங்க ஒரு வாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிவகாமி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க நாங்க. விஷ்ணு பிரபு எப்பவுமே அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா யூ ப்ளீஸ் கெட் பேக் டு மீ. பிகாஸ் நான் இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு நான் கால் பண்ண மாத்தாச்சு, ஆனா உங்களுக்கு பிஸி தான் மாத்தி வருது எனக்கு. ஓஹோ, நானு ஸ்கிரீன் ஷேர் பண்றதுனால எனக்கு தெரியல பாருங்க. நான் கிளாஸ்ல இருக்கேன்னு நினைச்சுட்டேன். அதனால அப்புறம் ஏன் ஸ்லோகம் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னா யாருமே சொல்லல. அப்பதான் தெரியுது, ஓஹோ நம்ம கிளாஸ்லயே கனெக்ட். சாரி, ஏன் இப்படி நடக்குது? பிரபு நீங்க பண்ணிட்டீங்களா ஹோஸ்ட்? மாதாஜி எப்படி ஹோஸ்ட் பண்றது? நீங்க அந்த பேரு பார்ட்டிசிபென்ட் இருக்கு, அதுல நேம் போனீங்க. கிளிக் பண்ணுங்க மாதாஜி. பிரபுஜி மாதாஜி நேம் கிளிக் பண்ணீங்கன்னா அதுலயே காமிக்கும், மேக் ஹோஸ்ட் கோ ஹோஸ்ட்னு காமிக்கும். லிஸ்ட்ல எதுவும் யார் பேரும் காட்டல. மாதாஜி பேர் காட்டுது. பார்ட்டிசிபென்ட். அடக்கடவுளே. வந்துச்சு, வடிவுக்கரசி மாதாஜி வந்திருக்கு பாருங்க. அதை பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டேன். ஓகே. அதுல வந்து மேக் ஹோஸ்ட். ஓகே ஓகே. தேங்க் யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. ஓகே, எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லுங்க. திருதராஷ்டிர வாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கங்க. சோ இங்க வந்து திருதராஷ்டிரர் கேக்குறார், புனித யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்துல போர் புரியணும்னு விருப்பம் கொண்டு ஒன்னா சேர்ந்திருக்காங்களே என்னுடைய மகன்களும் பாண்டுவோட புதல்வர்களும் என்ன செய்யறாங்க சஞ்சயா அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறார். அவருக்கு அங்க டவுட் வந்துருச்சு. ஏன்னா தர்மக்ஷேத்திரம் வந்து குருக்ஷேத்திரம் வந்து தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு கஷேத்திரம். அப்ப அங்க தர்மம் தான் நிலைநாட்டப்படும். அதனாலதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். அப்போ என்னுடைய பிள்ளைங்க வந்து அதர்மத்துல இருக்காங்கன்னு நல்லா தெரியுது. அப்ப இவங்களோட மனம் மாறி இருக்கலாம், இல்லைன்னா பாண்டவர்களுடைய மனம் கூட மாறிடுத்தோ, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு மட்டும் இல்ல, இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் பிளஸ் பயமும் கூட இருக்கு. அதனால அவர் வந்து சஞ்சயன்கிட்ட கேட்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல 18 நாள் மகாபாரதத்துல 10வது நாள் பீஷ்ம பிதாமகர் அர்ஜுனனால தோற்கடிக்கப்படுகிறார். அதை பார்த்த உடனே சஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு, இனிமேலும் கௌரவர்களுடைய படை வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், அங்கிருந்து கிளம்புறார். வந்து திருதராஷ்டிரனை வந்து பார்த்து பேசுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து இந்த குருக்ஷேத்திரத்தோட மகிமை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். திருதராஷ்டிரர் மாமகா என்னுடைய பிள்ளைகள், பாண்டு மாமகா பாண்டவாஸ்சைவ பாண்டவனோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அவருடைய அந்த உள் மனப்பான்மை என்ன, அவருடைய நோக்கம் என்னன்னு தெரியுது. இவங்க எல்லாமே கௌரவர்கள் தானே, அவங்க எல்லாரையும் ஒன்னா கேட்டிருக்கணும் இல்லையா? அதுவும் இல்லாம இவர் தான் வந்து பாண்டு இல்ல, இப்ப இவர் தான் வந்து தந்தையாக இருந்து பாவிக்கணும் எல்லாரையும். 105 பேரும் கௌரவர்கள்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, ஏன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பிரிச்சு பாக்குறாரு. இப்ப வந்து குந்தி மகாராணி பாண்டவர்கள் நம்ம சொல்றோம், நகுலனும் சகாதேவனும் மாத்திரிக்கு பிறந்தவர்கள் தான், பாண்டுவோட இன்னொரு மனைவிக்கு பிறந்தவங்க. ஆனா நம்ம எப்பவுமே அவங்களை எப்படி அட்ரஸ் பண்றோம், பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு தான் நம்ம அட்ரஸ் பண்றோம். ஆனா இங்க பாருங்க, அவங்களும் கௌரவ வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அப்ப 105 பேரும் சேர்த்து தானே சொல்லணும். ஆனா இவருடைய அந்த உள் மனப்பான்மை என்னன்னு நமக்கு தெரியுது. மாமகா பாண்டவாஸ்சைவ அப்படின்றத சொல்ற. ஓகே. சோ இப்ப இங்க என்ன ஒரு அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இப்ப எந்த ஒரு இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துக்கு உண்டான பாவம் நமக்குள்ள வந்துரும் இல்லையா? இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா நிறைய அங்க இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்துரும். அதுக்கு ஏத்தாத மாதிரி நம்ம வந்து நம்மளை தயாரும் படுத்திக்குவோம்.
அதனால அது குருக்ஷேத்திரமாச்சே, தர்மங்கள் நிறைந்த இடமாச்சே. அப்போ வந்து அங்க வந்து தர்மம் தானே நிலைநாட்டப்படும்ன்றதுனால அவருக்கு வந்து ஒரு டவுட் வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ தர்மக்ஷேத்திரம் வந்து பாண்டவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அளிக்கக்கூடிய இடம். ஏன்னா அங்க தர்மம் நிலைநாட்டப்படும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்ப அசுரர்களுக்கும் தேவர்களுக்கெல்லாம் சண்டை நடக்கும்போது இங்க இருந்து இந்த பூலோகத்துல இருந்து இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் அங்க போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாம தர்மம் நிலைநாட்டப்படணுன்றதுக்காக இந்த குருக்ஷேத்திர இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய யஜ்ஞங்கள்லாம் செஞ்சு அவ்வளவு ஒரு தூய்மை வாய்ந்த இடமா இங்க. சோ அதனால ஸ்ரீகிருஷ்ணர் அந்த இடத்த ஆஹ் எடுக்கிறார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இங்க திருதராஷ்டனுடைய மனோபாவம் வந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு உயர்ந்த தலைவர்களுடைய குணம் எப்படி இருக்கும், நேர்மையாக இருக்கணும், அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணும், இதெல்லாம் எதுவுமே இல்ல திருதராஷ்டன் கிட்ட. பொறுப்போட இருக்கணும், அவங்களும் என்னுடைய குழந்தை தானே அப்படின்னு நன்றி உணர்வோட இருக்கணும், செல்வாக்கு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கணும். இவர் கட்டுப்பட்டு இருக்காரு துரியோதனனுக்கு இல்லையா? சோ எல்லாரையும் இணைக்கக்கூடிய தன்மை இருக்கணும், ஒரு ஒரு இரக்க குணம் இருக்கணும், நன்றி உணர்ச்சி இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்ல திருதராஷ்டர் கிட்ட அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய மனப்பான்மை எப்படி இருக்கு? சந்தேகத்தோட இருக்கார், பயத்தோட இருக்கார், பாரபட்சத்தை பார்க்கக்கூடிய இதுல இருக்கார், கண்டிப்பா தீமை நடக்கும் அப்படின்றதுல நம்பிக்கையோட இருக்கார். சரி, இங்க ஏன் நம்ம பிரபோதை வச்சு நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, சோ இங்க வந்து அவர் ஒரு உயர்ந்த தலைவருடைய குணங்கள் இதெல்லாம் வந்து அவரு எக்ஸிபிட் பண்ணியிருக்கார். நிறைய அந்த ஆன்மீக புரட்சியை கொண்டு வந்திருக்காரு. அப்படிதான் நம்ம சொல்லணும். அதை மாதாஜிஸ் எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு, மாதாஜிஸ் பிரேயர் பண்றதுக்கு வந்து அவர் வழிவகுத்து கொடுத்திருக்கார். எல்லா காலகட்டத்திலயும் வந்து மகாமந்திர ஜபத்தை வந்து ஜபிக்கலான்னு சொல்லியிருக்கார். எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இந்த இனம் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடு இல்லாம சாஸ்திரத்துல நம்ம படிச்சதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கார் பிரபுபாதர். சோ உயர்ந்த தலைவருடைய குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதாவது எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த களைகளை எல்லாம் நீக்குகின்றாரோ அது போல இங்க ஸ்ரீ கிருஷ்ணர் பர்சனலா இறங்கியிருக்கார் ஒரு விவசாயி போல. ஏன்னா இந்த மாதிரியான அதர்மவாதிகள் வந்து இருக்கக்கூடாது. அத்தனை பெரிய அவையோர்கள் இருக்காங்க, எல்லாம் பீஷ்ம பிதாமகர் போன்ற உயர்ந்தவர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி ஒரு பெண் வந்து மானபங்கப்படுத்தப்படுகின்றார். அது வந்து ஒரு தர்மமே கிடையாது இல்லையா? சோ அதுக்கு சப்போர்ட்டா வேற இத்தனை அரசர்களும் இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம விட்டு வைக்க கூடாதுன்னுட்டு அவர் என்ன பண்றார், தேவையற்ற கலைகளை, தர்மத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து அழிக்கிறதுக்கு வந்து அவரு இறங்கியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் வாசிங்க, ஸ்லோகம் வாசிங்க. நமக்கு டைம் இல்ல, அதனால கடகடன் வாசிக்கணும். சரியா? வாசிங்க. சஞ்சய உவாச திருஷ்டவ பாண்டவாபிகம் விஷ்டம் துரியோத சாரி மேம் துரியோத தனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கியம் ராஜவசனம் அப்ரவீத். அத மொழிபெயர்ப்பு வாசிங்க. சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களாக அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். நன்றி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத சொல்றார். சஞ்சயன் வந்து அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா திருதராஷ்டிரர் கேட்டார் இல்லையா, அதுக்காக அவர் சொல்றாரு. சோ இங்க பாக்குறாரு, பாண்டுவோட பிள்ளைகளால அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வை பாக்குறாரு. யாரு? துரியோதனன் பாக்குறாரு. பார்த்துட்டு யார்கிட்ட போறாரு அவர்? உடனே தன்னுடைய ஆசிரியர் கிட்ட போறாரு. யாரு தன்னுடைய ஆசிரியர்? துரோணாச்சாரியர் அப்படின்னு பாக்குறோம். துரோணாச்சாரியர். சோ துரியோதனன் வந்து அவனுடைய ராஜதந்திரம், அந்த அரசியல் இங்க தெரியுது. ஏன் அப்படின்னா, கண்டிப்பா பீஷ்ம பிதாமகர் பாண்டவர்களை ஒண்ணும் பண்ண மாட்டார். ஆனா துரோணாச்சாரியர் வந்து ஒரு ஆச்சாரியர் இல்லையா, குருவோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு பிராமணர் இல்லையா? சோ நம்மளுடைய அந்த அவங்களுடைய ஆசீர்வாதமும் வேணும். இங்க இன்னொரு கதையும் கூட இருக்கு. அவரையே கொல்லக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு மகனை வந்து திருஷ்டத்யும்னன் அப்படின்னு துருபதன் வந்து பெற்றெடுக்கிறார். இருந்தாலுமே அவருக்கும் வந்து எனக்கு கலைகளை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி வந்து நிற்கும் போது இவர் எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அத இங்க வந்து வஞ்ச புகழ்ச்சி மாதிரி அவர் வந்து சாடுகின்றார்.
நீங்க வந்து எல்லா கலைகளும் கற்றுக் கொடுத்தீங்களே, அவன் பாருங்க எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பாண்டவர்களோட இதை அவன் தான் வந்து நிர்ணயம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பார்க்கணும். அதனால எப்படிப்பட்ட மன வியூகம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பஷ்யேதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரியம் மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. சோ இங்க சொல்றார், என்னன்னு சொல்றார், துரியோதனன் வந்து தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியர்கிட்ட என்ன சொல்றார், பாண்டுவோட மகன்களின் பெரிய படையை உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடன், இங்க வந்து ஒரு கில்லு அவருக்கு கிடைக்குது, உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடன் துருபதனுடைய மகன் திருஷ்டத்யும்னால எவ்வளவு திறமையாக செய்யப்பட்டிருக்குன்றத நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க துரியோதனோட நிலை எப்படி இருக்கு, மனநிலை, தன்னுடைய படையை வந்து பெருமையா பேசிக்கிறாரு. ஏன்னா இப்ப இதுதானே நம்ம பார்த்தோம்னாக்கா வரப்போற ஸ்லோகங்களை சொல்வார், முதல்ல பாண்டவர்களுடைய சைட்ல இருக்கக்கூடிய படைகளை பெருசா பேசிட்டு அப்புறம் சொல்லுவார் என் சைட்லயும் எல்லாம் பலசாலிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு. அது மட்டுமல்ல, கடைசியில அவர் என்ன பண்ணுவார், பீஷ்ம பிதாமகர்கிட்ட வந்து சொல்வார், நீங்க வந்து பீஷ்ம பிதாமகரை எல்லாரும் வந்து பாதுகாக்கணும், அவருதான் இந்த வம்சம் தழைக்கவே வந்து காரணம் இல்லையா, அவரை வந்து சொல்வார் எல்லாரும் வந்து பீஷ்ம பிதாமகரை பாதுகாக்கணும், சூழ்ந்து இருக்கணும் அப்படின்ட்டு. இப்ப துரோணாச்சாரியர் நமக்கு எதுவும் துரோகம் செய்துடுவாரோ, ஏன்னா அவருக்கு ரொம்ப பிரியமான சீடன் அல்லவா அர்ஜுனன், அதனால அவர் என்ன பண்றாரு, ஒரு சந்தேகம் இருக்கு துரியோதனனுக்கு. சோ இதுதான் வந்து துரியோதனுடைய மனநிலை. அது மட்டுமல்ல, அவர் வந்து ரொம்ப ஜம்பா அடிச்சுக்குவார், தற்பெருமை, அவங்க கிட்ட இத்தனை படைகள் தான் இருக்கு, என்கிட்ட எவ்வளவு படைகள் இருக்கு, அதெல்லாம் அவர் சொல்லுவார். சோ நம்ம சந்தேகப்படுறதுனால வாழ்க்கையில சிலரை இழந்துடுறோம். அது மட்டுமல்ல, நம்ம மேல உண்மையான அன்பு வச்சிருக்கவங்களை நம்ம என்ன பண்றோம், புண்படுத்துகின்றோம். எப்படி துரியோதனன் வந்து இப்ப துரோணாச்சாரியர் தன்னுடைய ஆச்சாரியர் தன்னுடைய பிதாமகரான பீஷ்ம பிதாமகரை வந்து எப்படி அவர் வந்து கஷ்டப்படுத்துறார், சந்தேகப்படுறாரோ அது போல. அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களை களைய வேண்டும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா 4-7 அங்க யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத வந்து துரியோதனன் அதான் பார்த்தோம். முதல் 11 ஸ்லோகங்கள் அந்த குருக்ஷேத்திர களத்தை வந்து நமக்கு என்னன்னு காட்டுது. சோ இதுல அவர் வந்து சொல்றாரு இல்லையா, உங்களுடைய சீடன் அந்த திருஷ்டத்யும்னன், துருபதன் உன்னுடைய நண்பன், அந்த நண்பனுடைய மகன், அவர் வந்து துரோணாச்சாரியார் மேல, அந்த கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துரோணாச்சாரியர் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சினால ஒரு யக்ஞம் வளர்த்து அதுல இருந்து அந்த துரோணாச்சாரியரை கொள்வதற்கு எனக்கு ஒரு மகன் வேணும்னு கேட்கிறார். அவர் தான் வந்து திருஷ்டத்யும்னன். அவர் நெருப்புல இருந்து அப்படியே அந்த இள வயது பர்சனாவே வர்றார், அப்படியே நெருப்புல இருந்து ஒரு மனிதனாகவே வருகின்றார். அவங்களுக்கு அப்புறமா திரௌபதியும் வராங்க. ஏன்னா இவர் வந்து ஆசைப்படுறாரு, அர்ஜுனன் வந்து சண்டை போடுறாரு தன்னுடைய ஆச்சாரியனுக்காக. அப்ப சண்டை போடுற அந்த திறமையை பார்த்து இவர் ஆச்சரியப்பட்டு போறாங்க, இப்படிப்பட்டவன் தான் எனக்கு ஒரு மருமகனாக வர வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா அவர்கிட்ட பொண்ணே கிடையாது. அதனால இப்ப யக்ஞம் பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய திருஷ்டத்யும்னன் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணி திரௌபதியும் வராங்க அந்த நெருப்புல இருந்து அப்படின்றத பாக்குறோம். சோ அததான் இங்க சொல்றாரு, அந்த சேனையில யாரெல்லாம் இருக்காங்க, பீமன், அர்ஜுனன், யுதானன், விருடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் இருக்காங்க. மேலும் திருஷ்டகேது, சேக்கிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைபியன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் இருக்கின்றார்கள். வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்திரையோட புதல்வன் மற்றும் திரௌபதியோட குமாரர்கள், உப பாண்டவர்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க ஒரு குழந்தைகள். சோ அந்த உப பாண்டவர்கள் இருக்காங்க, சுபத்திரையோடைய புதல்வன் அபிமன்யு இருக்கார். இந்த படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஆனால் பிராமணர்கள் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகின்றேன். உங்களுக்கு தெரிஞ்சு துரோணாச்சாரியருக்கு தெரியாதா? ஏங்க துரியோதனன் அப்படி சொல்றாரு, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பயத்தை வேறு விதமாக அவர் வந்து போக்கிக் கொள்கின்றார். என்கிட்ட கூட தான் இவ்வளவு பெரிய படைகள் இருக்கு, காட்டவா அப்படின்றத அவர் வந்து அடுத்து சொல்றார். சோ இந்த முதல் 4வது ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் பாண்டவர்களுடைய அந்த காட்சியை அவர் சொல்றார், யாரெல்லாம் அங்க இருக்காங்கன்னு. அடுத்து 8ல இருந்து 11 வரைக்கும் கௌரவர்கள் சைடுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத சொல்றார். நீங்க இருக்கீங்க, பீஷ்மர் இருக்கார், கர்ணன் இருக்கார், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன், சோமதத்தனுடைய குமாரனான பூரீஸ்வரன், அவங்க எல்லாம் எப்பவுமே போர்ல வெற்றி கண்டவர்கள் தான், தோல்வின்றதே கிடையாது. எனக்காக உயிரையும் கொடுக்க
தியக்த ஜீவிதா, அந்த 9வது ஸ்லோகத்தோட முதல் செகண்ட் ஸ்டான்ஸா இருக்கு இல்லையா, தியக்த ஜீவிதா, எனக்காக ஜீவனை கொடுக்கறதுக்கும் உயிரையும் கொடுக்கறதுக்காக எண்ணற்ற மாவீர. அப்ப அவனே வந்து அட்மிட் பண்றான் இல்லையா. சோ இந்த யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்களால் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக இருக்காங்க. பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்க இயலாது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியது. பீஷ்ம பிதாமகருடைய சேவையில பாதுகாப்புல இருக்கக்கூடிய நம்மளோட படை ரொம்ப பெருசு, அவங்களுடைய படை ரொம்ப சின்னது. அப்படி இருந்தா நான் ஏன் இங்க வந்து இது பேசுறேன்? ஏன்னா உண்மையாலுமே எனக்கு பயம் வந்துருச்சு, அதனால நான் இங்க வம்படிக்கிறேன்றதை நம்ம பார்க்கலாம். சோ நீங்க அத பாருங்க, 11வது ஸ்லோகம். படை அனுபவிப்பின் நுழைவு வாயில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே எல்லாரும் எங்க நிக்கிறீங்களோ அங்க இருந்து நீங்க பீஷ்ம பிதாமகரை வந்து முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா தஸ்ய சஞ்சனன் ஹர்ஷம் குருவிருத்த பிதாமக சிம்மநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மோ பிரதாபவான். இத கேட்ட உடனே பீஷ்மருக்கு வந்து ஃபீல் ஆகுது, என்னடா அது, இவனுக்கு ஒரு சக்தி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்து என்ன பண்றான்னு பார்க்கலாம். குருவம்சத்தோட மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தன்னுடைய சங்கை எடுத்து கர்ஜனம், எப்படி சிங்கம் வந்து கர்ஜனை பண்ணோம் அப்படின்னு அதே மாதிரி ஒரு கர்ஜனையோட அதை எடுத்து ஊதுறாரு சங்க. ஏன் ஊதுறாரு? துரியோதனன் கொஞ்சம் குறைச்சு இட போட்டாரு. அது மட்டும் இல்லாம எல்லாரும் எங்க இருந்தாலும் இவரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு உற்சாகம் கொடுக்கும் விதமாக அவர் என்ன பண்றாரு, மகிழ்ச்சி கொடுக்கறதுக்காக பீஷ்ம பிதாமகர் தன்னுடைய சங்கை எடுத்து முழங்குகின்றார். சோ இங்க வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து எதுக்கு வந்து இந்த சங்கு முழக்கம் பண்றார்? துரியோதன் மேல இருக்கக்கூடிய பாவம் அப்படின்றது, அவனுடைய பயத்துக்கு வந்து ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி இல்லையா. நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிங்கம் போல தன்னுடைய கர்ஜனையை காட்டுறதுக்காக. நம்ம வந்து கடமைக்காக நம்ம போர் செய்ய போறோம், நம்ம யாரையும் விட்டு கொடுக்க போறதுல, நீ கவலைப்படாத, தோபார் சங்கம் எடுத்து முழங்கிட்டேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்று மறைமுகமாக உணர்த்தினார். ஏன் நம்ம இங்க வந்து அப்படி சொல்றோம்? ஏன்னா போர் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பீஷ்மரும் வந்து துரோணாச்சாரியம் சொல்லிட்டே இருப்பாங்க, இப்பவும் டைம் இருக்கு, நீ வந்து தவறான ஒரு முடிவு எடுக்கிறேன்ட்டு. ஆனா இவன் வந்து கேட்கவே இல்லை, துரியோதன் கேட்கவே இல்லை. ஓகே, இங்க தத்தசங்காச்ச பேரியஷ்ட பனவானக கோமுகாக சஹசைவாப்யன்யந்த ச சப்த ஸ்துமுலோ பவத். அதுக்கப்புறமா அவர் சங்கு முழங்குறார். அதை முழங்கினதுக்கு அப்புறம் மற்ற போர்க்கருவிகள் எல்லாம் அங்க வந்து வாசிக்கப்படுது. மத்தளம், முரசு, கொம்பு, தாரைகள் அப்படின்னு எல்லாமே ஒரே சமயத்துல வாசிக்கிறாங்க. அந்த இசைக்கருவிகள் மூலமாக அந்த பேரொளி மிகவும் பயங்கரமாக இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இங்க ஒண்ணு கவனிக்கணும், அந்த மியூசிக் தெரப்பிலாம் நம்ம இப்பதான் கான்செப்ட் கொண்டு வருமே, இதெல்லாம் அப்பவே வந்து இது பண்ணிருக்கு. ஸோ இது வந்து உற்சாகத்தை கொடுக்கும் நம்மளுடைய வீரர்களுக்கு. இது முக்கியமான ஸ்லோகம். இதுல அடுத்தது ததஸ்வேதைர் ஹயர் யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதிதௌ மாதவ பாண்டவஸ்சைவ திவ்யௌ சங்கோ பிரதத் மது. அவங்களுடைய சங்குநாதங்கள் முழங்கி முடிந்ததுக்கு அப்புறமா பாண்டவர்கள் தரப்புல இருந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முதல்ல தன்னுடைய சங்கு எடுத்து முழங்குகின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரியா? சோ இங்க வந்து இந்த மூத்தவர்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமானது. எதுக்காக நம்ம இங்க வந்து இதை பாக்குறோம் அப்படின்னாக்கா, அது நமக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல, பௌத்திகமான முன்னேற்றத்துக்கும் கூட பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். இதை பார்த்த உடனே யாருக்காவது எதனா தெரியுதா? என்ன புரியுது இந்த பிக்சர் பார்க்கும்போது? யாருக்காவது என்ன தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. திருப்பி லைன்ல இருக்கனா இல்லையான்னு தெரியலையே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் ஹரே கிருஷ்ணா. சோ நாரத ரிஷி வந்து நிறைய பேருக்கு ஆன்மீக குருவா இருந்திருக்கார். துருவ மகாராஜர், பிரலாத் மகாராஜர், 5 வயது சிறுவன் சத்திரியன். அவர் வந்து தன்னுடைய கதை இன்னொரு நாள் நம்ம பார்ப்போம். தன்னுடைய சித்தி வந்து அப்பாவோட மடியில இருந்து என்ன தூக்கி எறிஞ்சிட்டான்ட்டு அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அப்பாவும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு. உத்தான பாதர் சுரிச்சு வந்து தூக்கி போட்டுட்டா, இந்த இடத்துல நீ உட்காரணும், அப்பாவோட தொடையில நீ உட்காரணும்னா நீ என் வயித்துல பிள்ளையா பிறந்திருக்கணும்னு சொல்லிடுறா. அந்த வார்த்தையை காது கொடுத்து கேட்க முடியல குழந்தைக்கு. கோபமா வரார்.
அம்மா கிட்ட சுனிதி கிட்ட போய் முறையிடுறாரு. நமக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம்? அவங்க அப்பா மடியில தானே உட்காரணும்னு ஆசைப்பட்டேன், நம்ம கிட்ட அப்பா அன்பு காட்டுறது இல்லையேன்னு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பரமபுருஷர் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் தான் வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணணும். அவரை நான் எங்க பார்க்க முடியும்? காட்டுல தான் பார்க்க முடியும். நீ போய் அவரை நினைச்சு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு அனுப்பி வைக்கிறாங்க. 5 வயசு குழந்தை காட்டுல தவம் பண்ண போறேன்னு போறது. அப்ப நாரத ரிஷி நடுவுல பார்த்து கேக்குறாரு, எங்கப்பா போற அப்படின்னு. இல்ல நான் வந்து இந்த மாதிரி பகவான் கிட்ட வந்து பிரார்த்தனை வைக்க போறேன். அப்ப உடனே அவர் சொல்றார், காடெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டே, ஏன்ப்பா 5 வயசுல பொம்மை எதனா வச்சு விளையாடுறதுட்டு என்னப்பா, நீ காட்டுல எல்லாம் எவ்வளவு பெரிய விலங்குகள்லாம் இருக்கும், என்ன நீ போயிடுன்னு சொல்றார். கேட்கவே இல்லை துருவ மகாராஜர். துருவ மகாராஜர் என்ன ஒரு நோக்கத்துல அங்க போறார்? தன்னுடைய தந்தையை விட பெரிய எனக்கு வந்து ராஜாங்கம் வேணும். உத்தானாபாதர் தான் அனைத்து லோகத்தையும் வந்து ஆள்கின்றார். ஆனா இவர் அவரை விட பெருசா வேணும், அதுக்காக நான் வந்து பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படின்னு போறார். பௌதிகமான ஒரு ஆசையில போறார். அப்போ நாரத ரிஷி வந்து, உனக்கு முதல்ல எப்படி பண்ணணும்னு தெரியுமா அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா சொன்னா நான் கிளம்பிட்டேன். ஓகே, அவர் வந்து மந்திரத்தை ஓகே இவன் உண்மையாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான்னுட்டு துருவ மகாராஜருக்கு அவர் சொல்றாரு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அந்த நான் மந்திரத்தை சொல்ல நீங்க உடனே கேட்கலாம், ஏன் அப்ப வந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்லல அப்படின்னு. அதாவது ஒரு யுகத்திலும் ஒரு யுக தர்மம் இருக்கு இல்லையா? சோ கலியுகத்துல பகவானுடைய இந்த நாமத்தை சொன்னாலே போதும். சோ அந்த யுகத்துல பகவானுடைய அந்த நாமத்தை அவர் வந்து அவருக்கு சொல்றார். சோ ரொம்ப ஸ்ரத்தையா அந்த குழந்தை என்ன பண்ணுது, நாரத ரிஷி என்ன சொன்னாரோ அதை உடனே என்ன பண்ணுது, கேட்டுட்டு அந்த நாமத்தையே சொல்லிட்டே இருக்கு. அதே போல தவ வாழ்க்கை வாழுது. கொஞ்சம் கொஞ்சமா வந்து உணவு எல்லாம் குறைக்குது. மரத்துல இருந்து கீழே காய்ந்து விழுந்த சறுக்குகளை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்குது. மூச்சை மட்டுமே ஒரு உணவாக கொள்றான். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஸ்ரத்தையா இருக்கார். இவருடைய தவத்தின் வலிமை இந்திரலோகத்தை தாக்குதான். இந்திரனால அங்க வேற சேர்ல உட்காரவே முடியல. தெரியும் இல்லையா? இந்திரன்றது ஒரு பதவி, அவ்வளவுதான். நான் தான் இந்திரன் சொல்ல முடியாது. இப்போதைக்கு இதை எப்படி வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட்மிஸ் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஹெட்மிஸ்ன்றது ஹையஸ்ட் போஸ்ட். அந்த மாதிரி தேவர்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த தலைவனாக ஒருத்தன் வர்றாங்கன்னா அதுதான் வந்து இந்திரன். சோ அந்த இந்திரனும் இந்திர தேவன் தானே சொல்றோம், அவரும் வந்து ஒரு தேவன் தான், அவர் கடவுள் கிடையாது. சோ அப்ப இந்திரதேவனுக்கு இவன் நிறைய தவம் பண்ணிட்டான்னா இவனுக்கு இந்த போஸ்ட் போயிடுமே அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, அவருக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக அந்த இடத்துக்கு வர்றார். ஆனாலும் பகவானுடைய கருணையினால் அவரை பார்த்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, துருவ மகாராஜருடைய அந்த அந்த தவ வலிமை பார்த்து அவங்க பயந்து போய் என்ன பண்றாங்க, இவருக்கு இடத்துல பிரம்மதேவர்கிட்ட போய் பிரார்த்தனை வைக்கிறாங்க. பிரம்மதேவர் பகவான் இடத்துல பிரார்த்திக்க பகவான் நேரடியாக துருவ மகாராஜருக்கு ஆசீர்வாதம் பண்றாங்கன்னு பாக்குறோம். இதை எதுக்கு நம்ம அவங்க பாக்குறோம் அப்படின்னாக்கா, பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து ஒரு வினை ஊக்கி போல. சாப்பாட்டுல வந்து எப்படி அதோட ருச்சி நமக்கு வந்து அந்த உப்பு இருந்தாதான் தெரியும். ஈவன் நம்ம ஸ்வீட் பண்ணா கூட அந்த ஸ்வீட்னஸை தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம கொஞ்சமா உப்பு போடுறோம் இல்லையா? அது போல. சோ அந்த ஒருவருடைய முன்னேற்றத்தை அதிவேகமாக உறுதிப்படுத்துவது எது அப்படின்னாக்கா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். சோ நம்ம வீட்லயும் வந்து நம்ம மூத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப பணிவோட இருக்கணும்ன்றத நம்ம பாக்குறோம். அவருடைய ரூபம் எப்படி இருக்கும் நாரத ரிஷி வந்து விளக்குகின்றார். அவருடைய தாமரை திருவடிகள் எப்படி இருக்கும் அதெல்லாம். இவர் ரொம்ப ஸ்திரமா பிரார்த்தனை பண்றார். பகவான் நேர்ல வந்தது கூட தெரியல. தன்னுடைய சங்க எடுத்து துருவ மகாராஜரோட தலையில வைக்கவும் அவர் வந்து அந்த திருப்பாதத்துல வந்து பாக்குறார். ஓ, நாரத ரிஷி எப்படியெல்லாம் பகவான வர்ணனை பண்ணாரோ இவருதான் பகவானான்னு பார்த்துட்டு அப்படியே கண்கள் எல்லாம் விரிந்த வண்ணம் அவரை பார்த்துட்டு அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கிறார். எதுவுமே அவருக்கு கேட்க தோணவே இல்லை. பகவான் கேட்கிறார், நான் வந்துட்டேன், சொல்லு, எனக்கா பாக்கணும் தானே நீ கூப்பிட்ட, உனக்கு என்ன வேணும்னு. ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்றாரு. இல்ல நீ ஏதோ ஆசைப்பட்டு தானே கூப்பிட்ட அப்படின்னு. எனக்கு இப்ப எதுவுமே வேண்டாம், இதை விட எனக்கு என்ன வேணும், உங்களையும் நான் நேர்ல பாத்துட்டேனே அப்படின்னு. சோ இந்த பௌதீகமான இச்சைகளை காட்டிலும் மிக உயர்ந்தது ஆன்மீக இச்சை அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனாலும் துருவ மகாராஜருடைய மனசுல ஆரம்பத்துல எந்த ஒரு பாவத்துல வந்தாரு அது பகவானுக்கு தெரியும் இல்லையா? பகவான் பரமபுருஷ பரமாத்மாவாக எல்லா ஜீவன்களையும் இருக்குன்னு சொல்றாரு. சோ துருவ மகாராஜர் மனசுல என்ன ஆசை இருந்ததுன்றது தெரியும். அதை நினைச்சு துருவ மகாராஜர் வெக்கப்படுறாராம். சே, அதாவது ஒரு பெரிய பணக்கார தந்தை என்னோட தந்தை, ஆனா நான் வந்து ஒரு 100 ரூபாய் கொடுங்கன்னு அவர்கிட்ட கடன் கேட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. சோ அவர் என்ன பண்றாரு, வெட்கி தலைகுனிகின்றார் துருவ மகாராஜர். இப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் இடத்துல நான் வந்து ஒரு பௌதிகமான அந்த லோகத்தை வந்து ஆளணும்னு நினைச்சு யோசிச்சமே அப்படின்னு அவரு அந்த ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனாலும் பகவான் அவருக்கு என்ன பண்றார், ஒரு தனியாக ஒரு நட்சத்திரம், துருவ நட்சத்திரத்தை உருவாக்கி அதை கொடுக்கிறார்.
அவர் வேண்டான்னு சொன்னாலுமே அதை கொடுக்குறார். இந்த உலகம் முழுவதுமே வந்து அந்த கடல்ல வந்து மூழ்கி விடும். அந்த ஊழி காலத்துல கூட துருவ நட்சத்திரம் வந்து எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாகாம இருக்கும். சோ பகவான் பக்தவச்சலன். பக்தர்கள் என்ன மனசுல நினைக்கிறாங்களோ அதை விட அதீதமாக அவர் வந்து கருணை புரிந்துடுவார். அதனாலதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அவர்கிட்ட நம்ம ஏதாவது பிரார்த்தனை பண்ணும்போது. பக்தியை மட்டும் எனக்கு கொடு கிருஷ்ணா. அதனாலதான் பக்தர்கள் யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்ன அது விமுக்தி அப்படின்னு. முக்தி வந்து ஒரு இச்சையோட நம்ம கேட்கிறோம், இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுதலை வேணும்னு. விமுக்தி அப்படின்னாக்கா பக்தர்கள் எப்பவும் உங்களுடைய ஸ்மரணத்துல எனக்கு முக்தி யுக்தி கொடுத்து இங்க இருந்து என்னை விட்டுறாதீங்க, நான் எப்பவும் உங்களுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் தூய பக்தர்களுக்கு உண்டான முக்தி. அததான் வந்து நம்ம இங்க விமுக்தி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். 5 விதமான முக்திகள் இருக்கு. பகவானுடைய ஒன்றாய் இணையறது, அவருடைய ஆபரணங்களாக இருக்கிறது, இந்த மாதிரி 5 விதமான முக்தி இருக்கு. சோ பக்தர்கள், தூய பக்தர்கள் அதெல்லாம் பண்ண விரும்பல. அவருக்குள்ள ஐக்கியமானோம், அவரை மாதிரியே 4 கை ரூபத்தில் இருக்கணும், அவருடைய தன்மை எனக்கும் வேணும், அதெல்லாம் நம்ம விரும்ப மாட்டோம். நம்ம அந்த உயர்ந்த பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அங்க வந்து மங்களங்கள் அனைத்தும் இருக்கும். சோ ஏன்னா அவரே லக்ஷ்மிபதி, ரிஷிகேஷர். சோ இங்க நம்ம வந்து 9 காரணங்கள் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன அது 9 காரணங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? போயிட்டு லஞ்ச் முதல்ல நாளைக்கு கிருஷ்ணா எனக்கு லேப்டாப்பை கொடுத்துரு கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, மாதாஜி இருக்கு. இருக்கீங்களா? ஓகே, 9 காரணங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் பிரபுஜீஸ், மாதாஜீஸ். தர்மக்ஷேத்திர, தெய்வீக கபித்வாஜ, சங்கடநாட, கண்டிவம். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல்யா. சோ நம்ம அந்த இடம் வந்து தர்மக்ஷேத்திரம். அவர் வந்து பகவான் கூடவே இருக்கார், ரிஷிகேஷர், லக்ஷ்மிபதி. துரியோதனன் வந்து தியக்த ஜீவ, எனக்காக உயிரை கொடுக்கவும் வந்துட்டாங்க பாரு அப்படின்னு அவர் சொல்றார். டிப் ஆஃப் திஸ் டங். அடுத்து மட்டும் பாத்தீங்கன்னா மாதாஜி சொன்னது போல ஹனுமன் அவருடைய கொடியில இருக்கிறது. அர்ஜுனன் கிட்ட இருந்த வில் வந்து சிவபெருமான் அருளிய பசுபதாஸ்திரம் அப்படின்னு பாக்குறோம். அவர் இருந்த தேர் வந்து அக்னி தேவன் அவருக்கு பரிசாக கொடுத்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஒரு ஒண்ணுத்துக்கு பின்னாடி நிறைய நிறைய உயர்ந்த கதைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்கதான் வந்து, ஏன்னா அவர் லக்ஷ்மிக்கு அதிபதி. நம்ம சொல்ற குரோர்பதி, அதே மாதிரி பகவான் லக்ஷ்மிபதி. குரோர்பதி எல்லாம் விட உயர்ந்தவர் இல்லையா? சோ அந்த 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 கோடிகளை கொடுக்கறது லக்ஷ்மி தேவி. அவங்க இருக்கிற இடத்துலதான் நித்தியமா வந்து வெற்றி இருக்கும். அப்போ அவரே கிருஷ்ணரே வந்து அர்ஜுன் கிட்ட இருக்கும்போது அவங்கதான் வந்து வெற்றி பெற போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எந்த சங்கெடுத்து முழங்குகின்றார்? பாஞ்சசன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மாவும் மகாசங்கம் பீமகர்மா விருகோதா. சோ இங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் பாஞ்சசன்யம் அப்படின்ற சங்கம் முழங்குகின்றார். அர்ஜுனன் தேவதத்தம் அப்படின்ற சங்கம் முழங்குறார். பெருந்தீனிக்காரனான பீமன், பெருந்தீனிக்காரன் நீங்க யார சொல்றாங்க? பீமன். அவர் வந்து பவுண்ட்ரம் அப்படின்ற ஒரு சங்கை எடுத்து முழங்குகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பகவான் ஏன் கிருஷ்ணரை வந்து பகவான் சொல்றோம் அப்படின்ற கதையை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவர்களுடைய திருப்திக்காக நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க யுதிஷ்ட மகாராஜன் முதல் இருக்கார் இல்லையா, யுதிஷ்டர், அவர் அனந்த விஜயம் அப்படின்ற சங்கையும், நகுலன் வந்து சுகோஷம் அப்படின்ற சங்கையும், சகாதேவன் மணிபுஷ்பகம் அப்படின்ற சங்கையும் எடுத்து முழங்குகின்றார்கள். அதை தொடர்ந்து மற்றவர்கள் எல்லாருமே யாரெல்லாம், காசிராஜன், விராடன், ஏன்னா கடைசியா அந்த விராட மன்னனுடைய இதுலதானே போய் இதுல அந்த ராஜாங்கத்துல தானே இவங்க மறைஞ்சிருந்தாங்க. சோ அவங்க எல்லாம் இப்ப பாண்டவர்களுக்கு சப்போர்ட்டா வந்துட்டாங்க. ஷிகண்டி வந்து ஒரு ஆணின் ரூபத்தை எடுத்திருக்காங்க. அதனால திருநங்கை அந்த ரூபத்தை எடுத்திருக்கிறதுனால பீஷ்ம பிதாமகரால ஸ்ரீகண்டியால மட்டும்தான் வீழ்த்த முடியும். அது இன்னொரு கதை, அது இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். திருஷ்டத்யும்னன், விராடன், வெல்ல இயலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியோட புதல்வர்கள், மாவீரனா சுபத்ரின் மகன், இதெல்லாம் முன்னாடி பார்த்தோம்ல, அவங்க எல்லாம் இப்ப சங்கெடுத்து ஊதுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படி இருந்தாலுமே கூட பாண்டவர்கள் பிளஸ் ஸ்ரீ கிருஷ்ணர் இவங்களுடைய சங்குதான் என்னென்ன அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இந்த சங்குநாதத்தோட பலன் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, இந்த 3 லோகங்களும் அதிருகின்றதாம் அந்த சத்தத்தை கேட்டு. ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் தானே அதை ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த எதிராளியா இருக்காங்க இல்லையா கௌரவர்கள், அவங்களோட இதையெல்லாம் நொறுங்கி சுக்கு நூறாகிற அளவுக்கு பயம் அந்த சங்குல இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே,
அடுத்து சோ பல்வேறு சங்குலிகளின் முழக்கம் பேரொழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து கிருஷ்ணரிடம் சரணடைந்த ஒருவனுக்கு மிகப்பெரிய ஆபத்திலும் பயப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கார், அவர் பார்த்துக்குவார் இல்லையா. ராகே கிருஷ்ணா மாரே கிருஷ்ண ராகேகே. அவர் வந்து யாரையாவது காப்பாத்தணும்னு நினைச்சிட்டா அப்ப அவரை யாராலையும் அழிக்க முடியாது அவர்களுடைய பக்தர்களை. அதே சமயத்துல ஒருத்தனை ஒழிக்கணும்னு நினைச்சிட்டா யாரு வந்தாலும் அதை தடுக்க முடியாது. சிசுபாலனுடைய கதை வந்து நம்ம பார்த்தோம். இப்ப இங்க கிருஷ்ணர் முடிவு பண்ணிட்டார், களை எடுத்தே ஆகணும். இந்த அதர்மவாதிகளை இந்த பூமிக்கு பாரமா இருக்கக்கூடாது, இவங்களை ஒழிச்சே ஆகணும்னு முடிச்சிட்டார். அப்ப அதுல ஏதாவது வந்து அவர் அந்த முடிவுல மாற்றம் வருமா என்ன? முடியாது இல்லையா. சோ பகவானிடத்துல யாரெல்லாம் சரணடைறாங்களோ அவங்களுக்கு பயம் என்பது கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால கிருஷ்ணரின் பக்கத்தில், தர்மத்தின் பக்கத்தில் இருந்தால் அவரது அனைத்து சகாக்களும் நமக்கு உதவுவார். பகவானே தர்மம், அதனால அவர் தர்மத்தின் பக்கம்தான் எப்பவுமே இருப்பார். சோ அவர் இருக்கிற பக்கம்தான் அனைத்து மக்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதே சமயத்துல அனுமனோட கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்த இந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி எய்ய தயாரானான். மன்னரை அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரன் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். இதுக்கப்புறம் இருக்கும் தான் முக்கியமானது. சோ இந்த 20வது ஸ்லோகத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சோ இவங்க என்ன பண்றாங்க, அனுமனோட கொடியை தாங்கின அந்த அர்ஜுனன் வந்து என்ன சொல்றார், கிருஷ்ணா எங்க யாரெல்லாம் என் கூட சண்டை வர வந்திருக்காங்க நான் பார்க்கட்டும், 2 படைகளுக்கு மத்தியில கொண்டு போய் நம்மளுடைய வந்து தேரை நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த கதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஹனுமனுடைய கொடி பகவான் ஹனுமன் வந்து அவருடைய கொடியில இருக்கார். எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு சொல்லவே முடியாது அர்ஜுன பகவான் இடத்துல இல்லையா. சோ இதெல்லாம் வந்து வெற்றியோட அறிகுறி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து 10:02 ஆயிடுத்து, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. सो நாளைக்கு உங்களோட சந்தேகங்கள் எடுத்துட்டு நோட் பண்ணிட்டு வாங்க. பிளஸ் அடுத்த இதுக்கு உண்டான ஸ்லோகங்களையும் நம்ம வாசிடலாம். நாளைக்கு 3வது நாள். சோ இன்னைக்கு உண்டானதையும் நாளைக்கு உண்டானதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம படிக்கிறது ஃபாஸ்ட் ட்ராக், கொஞ்சம் சீக்கிரமா போற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்க அந்த இது கான்செப்ட் உங்களுக்கு புரியும். சரிங்களா? சொல்லுங்க மாதாஜி, ஏதோ சொல்றீங்களா? ராதே கிருஷ்ணா மாரேகே அது அந்த சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியல. கிருஷ்ணர் யாரை காக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அவங்களுக்கு வந்து மரணம் என்பது அவங்கள வந்து வேற அவர் காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டு அங்க வந்து யாரும் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கவே முடியாது. ஏன் பகவான் வந்து அவங்களை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதே சமயத்துல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா திரௌபதி இல்லையா, பகவான் அவங்க துச்சாதனன் என்ன நினைச்சா, இத்தனை பேர் சும்மாதான் இருக்காங்க, அப்போ நான் அவளை ரொம்ப அவமானப்படுத்தலாம் நினைச்சாரு. ஆனா அங்க நடந்ததா, ஸ்ரீ கிருஷ்ணர் காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் வந்து அந்த சேலையை கொடுத்துட்டே இருந்தாரு அப்படின்னு பாக்குறோம். சோ அவர் காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா மத்தவங்க யாரும் அவங்களை கஷ்டப்படுத்த முடியாது. அதே சமயத்துல அவர் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. சிசுபாலனுக்கு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அத்தை அழறா, உன்னோட ஸ்பர்ஷம் பட்ட உடனே தான் அவனுடைய அசிங்கமான முகம் மாறிடுச்சு, அவனுடைய கை எக்ஸ்ட்ரா இருந்த கையெல்லாம் மறைஞ்சிருச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு மரணம் வந்து உன்னாலதான் நடக்குமா அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா சிசுபாலன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணருடைய சொந்த அத்தையின் மகன். ஆனா அவருடைய ரூபம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விகாரமா இருக்கு. அதுக்கப்புறம் கையெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கு, கண்ணெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்ப வந்து ஒரு அசரீரி கேக்குது, யாரு ஒருத்தவங்க இந்த குழந்தைய தொடும்போது இந்த இதெல்லாம் மறைஞ்சு ரொம்ப அழகான குழந்தைய அவன் மாறுறானோ அவனோட கையாலதான் இவனுக்கு மரணம்னு வந்து அந்த அசரீரி கேக்குது. கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் பண்றாங்க அவங்க. அப்ப எல்லாரும் வந்து குழந்தைய தொட்டு பாக்குறாங்க, ஒன்னும் ஆகல. ஆனா ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அந்த குழந்தைய தொட்ட உடனே அந்த குழந்தையோட ரூபமே வந்து ரொம்ப அழகா மாறிடுது. மாறின உடனே அத்தைக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஆஹா நீதான் என் குழந்தைய கொல்ல போறியான்ட்டு அழறாவ. அழுத உடனே ஏன் அத்தை அழுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சொல்றா, இந்த மாதிரி அசரீரி வந்துச்சு, அப்போ இந்த என் குழந்தையோட மரணம் உன் கையில தான் இருக்குன்னு, எனக்கு அவனை நீ ஒன்னும் பண்ணிடாதனோட நீ கவலைப்படாத, நான் வந்து 100 முறை அவனுடைய அபராதத்தை நான் வந்து பொறுத்துக்கிறேன்
அதுக்கு மேல போனாதானே அப்படின்னு. இவனா சிசுபாலன் தெரிஞ்சிருச்சு இவராலதான் மரணம்னு. எப்ப பார்த்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து திட்டிக்கிட்டே இருக்கான் சிசுபாலன். கவுண்ட் போயிட்டே இருக்கு. அப்ப இந்திரபிரஸ்தம் பண்றாங்க. அதாவது ஆஹ் துரியோதனன்மார்கள் வந்து பாண்டவர்களுக்கு வந்து ஒரு ஒரு அரக்கு மாளிகை வந்து, அரக்கு மாளிகை கிடையாது, அது அதுக்கு முன்னாடி நடந்தது. சோ அவங்களுக்கு வந்து ஒரு உபயோகம் இல்லாத ஒரு இடத்த கொடுத்து வேணா இதுல வேணா அவங்க அரண்மனை கட்டிட்டோன்ட்டு. கிருஷ்ணர் அவங்க கூட இருக்கிறதுனால அந்த இந்திரலோகத்துல வடிவமைக்கக்கூடிய ஒருத்தர் மூலமாக விஸ்வகர்மா மாதிரி ஒருத்தர் வந்து என்ன பண்றார், அவங்களுக்கு வந்து அழகான அரண்மனையை வந்து அங்க கட்டி கொடுக்கிறார். அப்போ அந்த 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 இடத்துல யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், பெரிய யக்ஞம் எல்லாம் வளர்க்குறாங்க, முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும் போது அந்த இதுக்கே பெரியவர் யாரு அப்படின்னாக்கா பீஷ்ம பிதாமகர். அவர் சொல்றார் எல்லாரை விட உயர்ந்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அதனால அவருக்கு தான் இந்த முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்றாரு. உடனே சிசுபாலன் என்ன பண்ணிட்டாரு, தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாரு ஸ்ரீ கிருஷ்ணரை. அத வந்து இவன் துரியோதனனால கூட தாங்க முடியலையா, அந்த அளவுக்கு ரொம்ப தப்பா பேசுறாரு. 100 முறை அவருடைய நாமம் வந்து தப்பு தப்பா அவரை திட்டின உடனே 100 முறையை தாண்டியாச்சு. அடுத்த நிமிஷம் பகவானுடைய சக்கரம் போய் என்ன பண்ணுது, சிசுபாலனை சிரம் தானே சிரச்சேதம் பண்ணுது. அவர் இறந்து போறார். அவர் இறந்த உடனே எல்லாரும் இருக்காங்க அந்த அவையில, பல நாட்டு அரசர்களும் இருக்காங்க. அந்த அந்த கணத்திலே என்ன ஆகுது, அந்த அந்த இறந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா பகவானுடைய திருப்பாதத்துல நுழைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி வந்து பகவான் வந்து ஒரு பாரபட்சம் இல்லாம இருக்கார், அவருக்கு வேற்றுமை இல்லைன்றத நம்ம பார்க்கிறோம். சிசுபாலன் அவ்வளவு ஒரு தப்பு தப்பா பேசுறாரு. அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் முக்தி, இது ஒரு விதமான முக்தி, அவருக்குள்ளார ஐக்கியம் ஆகிறது. சோ அவருக்கும் முக்தி கொடுக்குறாரு. அவரோட கதை திருப்பி சிசுபாலன் இவங்களோட கதை திருப்பி இங்க நம்ம ஏன் பாக்குறோம்னா, ஒருத்தர் அவர் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு வேற யாரும் வந்து அவரை காப்பாற்ற முடியாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகேங்க மாதாஜி, அழகா சொன்னீங்க. எனக்கு தெரியும், ஆனா எனக்கு இந்த வேர்டுக்கு மீனிங் என்னன்னு எனக்கு புரியல, அதனாலதான் கேட்டேன் உங்ககிட்ட. மாறேனா கொல்றது, ராக்கேனா காப்பாத்துறது. ஓகேங்க மாதாஜி. ஓ சாரி, 7 minutes அதிகமாயிடுச்சு. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நாளைக்கு நம்ம வந்து ஷார்ப்பா ஸ்டார்ட் பண்ணி ஷார்ப்பா முடிச்சிடலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. பிரபு அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்ணலங்க இன்னைக்கு. விஷ்ணு பிரபு ஓகே, கூகுள் ஃபார்ம் இன்னும் அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. சரி, நாளைக்கு நான் பேசுறேன் என்னன்ட்டு. ஆனா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா மாதாஜி, எத்தனை பேர் வந்திருந்தாங்கன்னு? இன்னைக்கு 19 பேர் வந்திருக்காங்க மாதாஜி. இல்ல மாதாஜி, 21 பேரும் நம்ம இருந்தாங்க. சரி ஓகே, அவர் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். விஷ்ணு பிரபு இல்லையே, என்னால இங்க ஸ்கிரீன்ல பார்க்க முடியல. ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம். வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்றீங்களா பிரபு அட்டெண்டன்ஸ்க்கு? பண்ணிதான். புரியல மாதாஜி, ஷேர் பண்றேன்னா புரியல. அந்த அட்டெண்டன்ஸ் ஃபார்ம், கூகுள் ஃபார்ம். ஆமா, அது நீங்க ஷேர் பண்ணுவீங்கல்ல, சாட் பண்ணுவீங்கல்ல, அதுல அது நீங்க பண்ணல. அட்டெண்டன்ஸ் லிங்க் சொல்றீங்களா? இந்த லிங்க் போடுறது அது எனக்கே, நான் பபிதா மாதாஜி கேட்டு நாளைக்கு சென்ட் பண்ற மாதிரி அதே லிங்க் தான் சொன்னாங்க. போன 18 days-ஓட லிங்க் தான் சொன்னாங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த லிங்க் வர நான் சென்ட் பண்றேன். நாளைக்கு என்ன போடுறேன்? நாளைக்கு போட்டுக்கோ. ஓகேங்க.